ஃபஸ்ட்டே ஆரம்பித்தோம். குழு ஆரம்பித்து 2-3 வருஷம் அதாவது 5 வருஷத்துக்கு ஒரு ஐட்டம் 5 வருஷத்துக்கு ஒரு ஐட்டம் வட்டி முதல் பிரித்து பிரதிநிதிலாம் மாற்றி குழு ரன் பண்ணிக்கினே தான் இருந்தோம். கொஞ்ச நாளாக கொஞ்சம் இதாக இருந்தது குழு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆரம்பிக்க சொன்னாங்க. மறுபடியும் இப்போ நடத்தி 3 வருஷமாக ஆகுது. குழு மறுபடியும் நடத்தின்னு வரோம். லோன்லாம் வாங்கிக்கினே வரோம். பழைய லோனு பழைய அட்டைலாம் இருக்கிறதால எங்களுக்கு லோன் நிறையாவே கொடுக்குறாங்க. குறிப்பாக இப்போ வந்து டாய்லெட் லோன் எங்களுக்கு கொடுத்தாங்க. வாட்டர் கனெக்ஷன் ப்ளஸ் டாய்லெட் லோனு. அதனால் அது வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் இப்போ இந்த டாய்லெட் கட்டி ஒரு 5-6 மாதம் தான் ஆகுது. நாங்கள் இப்போ இந்த டாய்லெட் கட்டினதால எங்களுக்கு வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறதால ஒரு பாதுகாப்பு இருக்குது. எங்களுக்கு பொம்பளை பிள்ளைங்கள நாங்கள் வச்சுருந்தோம். இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. இருந்தாலும் எங்களுக்கு வெளியில் போக கொள்ள இந்த கொரோனா வந்ததால் சமூக விலகல் வேணும்னு ஒரு அரசு இதாலையும் எங்களுடைய பாதுகாப்பாலையும் நாங்கள் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை இல்லை. இப்போ இதை நாங்கள் ஒரு பாதுகாப்பாக உணர்கிறோம். இப்போ இந்த லோன் கொடுத்ததால இது வாங்கி நாங்கள் கட்டி பயன்படுறோம். மற்றபடி நிறைய லோனும் பவுடாவில் கொடுக்குறாங்க. அதையும் வாங்கி கட்டின்னு வரோம். நாங்கள் தவணை தவறாமல் கட்டின்னு வரோம் அசல் வட்டி. இப்போ எங்களுக்கு பாதுகாப்பாக இந்த டாய்லெட்டு எங்களுக்கு உதவி செய்யுது. இந்த பவுடாவில் வாங்கி கட்டினதால இந்த டாய்லெட்டில் நாங்கள் யூஸ் பண்ணுறதால எங்களுக்கு உதவியாக இருக்குது, பாதுகாப்பாக இருக்குது. பவுடாவுக்கு நன்றி.